ஹலோ மீட்டும் சர்ச்சல் அதில் நம்ம இங்கே நம்ம என்ன பார்க்க போனால் டிராஃபிக் ரைடுன்ற ஒரு பைக் கேம் சூப்பராக இருக்கும். நம்ம இதான் நம்மளோட பைக் ஒரு R15 பிளாக் கலர். நமக்கு எப்பவுமே பிளாக் தான் பிடிக்கும். வாங்க டக்குன்னு ரேஸ்குள்ளே போயிடலாம். கரியர் கொஞ்சம் பின்னாடி வந்து 130 செகண்ட்ஸில் 8 கிலோமீட்டர் போகணும். ஓகே, R15 இந்த கேம் ஏற்கனவே விளாண்டுருக்கேன் சின்ன வயசில். ஆனால் அப்போ இவ்வளோ கிராஃபிக்ஸ் இருக்குன்னு தெரியாது. இப்போ சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. கிராஃபிக்ஸ்லாம் அல்டிமேட்டு, வேறு ஃபீச்சர்ஸும் கொண்டு வந்திருக்காங்க இந்த கேமில் இருக்குது. பட் இந்த பைக் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த பைக்கில் ரைட் பண்ணுறேன். நான் ரோடை கணிக்கிறேன், நீங்கள் ஸ்பீடாக மீட்டரை கவனிங்க. இந்த பைக் எவ்வளோ ஸ்பீட் போகுன்னு கடைசியில் இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறம் யாராச்சும் R15 பைக் ரசிகராக இருந்தீங்கன்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், மறந்துடாம. என்னோட பக்கத்தில் நம்பர் மாதிரியே வருதுன்னு ஒரு ஏதாச்சும் ஒரு பைக்கோ காரோ பைக் வராது, நாங்கள் எங்கள் பைக் ஓட்டுவோம், காரோ ட்ரக்கோ அது பக்கத்தில் ரொம்ப க்ளோஸாக போனோன்னா இந்த நம்பர் வரும். முடிச்சு இடிக்காமல் அந்த மாதிரி போனோன்னா வரும். சூப்பராக இருக்கும். ஐ திங்க் நம்ம நைட்டில் ஓடுறதுனால அவ்வளோவா ஒன்றும் தெரியல. நான் வேறு இதோட நெக்ஸ்ட் பார்ட் போடுறேன், அதில் இன்னும் நல்லாயிருக்கும். வண்டிக்காரன் வச்சுறாதே, வண்டி இருக்கேன். செகண்ட்ஸு கம்மியாக தான் இருக்குது. டக்குன்னு நம்ம ஓட்டணும். கொஞ்சம் க்ளோஸாக வந்துடணும். ஓ, டைம் அப், இட்ஸ் டைம் அப். ஸ்கோர் அவ்வளோதான். ஆடுகளை தவிர்க்க முடியாது. மதிப்பு கைகள் எந்த நம்ம விளையாடுறதெல்லாம் ஆன்லைன் கேமாக இருந்தாலும் இந்த ஆடு ஒன்று நடுவில் வந்து டென்ஷன் ஏற்றிக்கிட்டு இவ்வளோ தாங்க இந்த கேமோட செகண்ட் பார்ட் கண்டிப்பாக வரும். வெயிட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்த வீடியோ சந்திக்கு வரை உங்களுக்கு விழிப்பருவது உங்கள் செல்லப்பன்.